ஹலோ ஹாய் ஹலோ வணக்கம் எல்லாருக்கும். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மழை காலத்தின் போது பூச்சிக்கொல்லி மருந்துகள்லாம் எப்படி தெளிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஏன்னா மழை காலத்தில் வந்து என்ன ஆகும்னா பூச்சிக்கொல்லி மருந்து நம்ம தெளிக்கிறப்ப வந்துட்டு இலையில இருக்கிறப்ப மழை பெய்கிறப்போ வந்து நமக்கு பார்த்தோங்கன்னா அது வந்து தண்ணியில் வந்து அடிச்சிட்டு போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும். வெயில் காலத்தில் நார்மலாக மழை இல்லாதப்போ தான் நம்ம வந்து பூச்சிக்கொல்லி மருந்துகள் தெளிக்கணும். ஆனால் வந்து பயிரை காப்பாற்றணும், வேறு வழி இல்லை அப்படிங்கிறப்போ கட்டாயம் நம்ம பூச்சிக்கொல்லி மருந்து அடித்து தான் ஆகணும். ஸோ வந்து நம்ம அந்த மாதிரி மழை பெஞ்சிட்டு இருக்கிற நேரங்களில் வந்து எப்படி பூச்சிக்கொல்லி மருந்துகளை வந்து பயிருக்கும் ஏற்றுக்கிற மாதிரி நம்ம வந்து அடிக்கிறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு தெரியணும்னா பிரபு அக்ரி கன்சல்டிங் யூடியூப் சேனலை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி யார் யாருக்காவது தேவைப்பட்டா இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட விவசாயம் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுக்காக இருக்கட்டும், உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்களாக இருக்கட்டும், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் மழை பெய்கிறப்போ வந்து நம்ம எப்படி பூச்சிக்கொல்லி மருந்தை பயன்படுத்துறதுங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பூச்சிக்கொல்லி மருந்துல 2 விதம் இருக்குது. ஒன்று வந்து சிஸ்டமிக்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து கான்டாக்ட்னு சொல்லுவாங்க. இதில் 2க்கு என்னென்ன வித்தியாசங்கிறத நம்ம பின்னாடி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த மழை பெய்கிறப்போ வந்து நம்ம எந்த மாதிரி பூச்சிக்கொல்லி மருந்தை பயன்படுத்தணும்னா சிஸ்டமிக் அந்த பூச்சிக்கொல்லி மருந்து தான் பயன்படுத்தணும். எதுக்கு பயன்படுத்தணும்னா வந்து சிஸ்டமிக் பூச்சிக்கொல்லி மருந்துனா என்னன்னா, ஒரு தாவரம், ஒரு பயிருக்கு நீங்கள் அந்த மருந்து தெளிக்கிறப்ப அந்த பயிரானது அதை வந்து உள்வாங்கிக்கிட்டு பயிருக்குள்ளே வந்து அந்த பூச்சிக்கொல்லி மருந்தானது போயிடும். அப்போ பயிருக்குள்ளே போனதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பூச்சி வந்து அதை தாக்குறப்ப அந்த மருந்து வெளியாகி அந்த பூச்சியை கொன்றும். அதுதான் சிஸ்டமிக் பூச்சிக்கொல்லி மருந்துன்னு சொல்கிறாங்க. இதுதான் நம்ம மழை காலத்தில் வந்து நம்ம இதை தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம தாவரத்துக்குள்ளே ஃபுல்லாக அந்த மருந்து போயிடுது. வெளியே இல்லாமல் ஃபுல்லாக உள்ளே போயிடுறதுனால மழை பெய்யறப்போ அடிச்சிட்டும் போகாது. அதனால சிஸ்டமிக் பூச்சிக்கொல்லி மருந்து தான் மழை காலத்தப்போ பயன்படுத்துகிறோம். என்னென்ன சிஸ்டமிக் பூச்சிக்கொல்லி மருந்து இருக்குங்கிறத பார்ப்போம். வந்து இமிடாகுளோபிரிட்ன்றது வந்து ஒரு சிஸ்டமிக் பூச்சிக்கொல்லி மருந்து. இது வந்து கடையில் விற்கிறது என்னென்ன பேரில் விற்பாங்கன்னா அட்மயர், ரேவேஜ் ப்ளஸ், கன்சிடர், அட்மிரால் அப்படிங்கிற பேரில் வந்து விற்பாங்க. இது வந்து நம்ம வந்து பயிருக்கு தெளிக்கிறதுக்கு வந்து எவ்வளோ பயன்படுத்தணும்னா 1 லிட்டர் தண்ணியில் வந்து இது வந்து 2 ml ஊற்றி நம்ம தெளிக்கலாம். இது எந்தெந்த பூச்சிகளுக்கு தெளிக்கலாம்னா பூச்சி தாக்குனதுக்கப்புறம் அந்த வந்து இலை சுருங்கி இருக்குது அந்த மாதிரி இதுக்கெலாம் அந்த மாதிரி பூச்சிக்கெலாம் வந்து இதை வந்து நம்ம தெளிக்கலாம். அடுத்து வந்து டயோமீட்டாசாம்ங்கிறது வந்து கடையில் என்னென்ன பேரில் விற்பாங்கன்னா அரேவா, ஈத்தோஸ், அனந்த் அப்படிங்கிற பேரில் வந்து விற்பாங்க. இது வந்து எவ்வளோ பயன்படுத்தணும்னா நம்ம 1 to 2 கிராம். இது வந்து பவுடர் ஃபார்மில் இருக்கும். அதனால 1 to 2 கிராம் பெர் லிட்டர் தண்ணியில் வந்து நம்ம கலந்து தெளிக்கலாம். அடுத்து வந்து மோனோக்ரோட்டோபாஸ் வந்து இப்போ பேனான கெமிக்கல். ஆனாலும் சில கடைகளில் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து தடை பண்ணியிருக்காங்க இப்போது. ஏன்னா சுற்றுச்சூழல் வந்து ரொம்ப மாசுபடுது தெளிக்கிறனால அப்படின்ட்டு. ஆனாலும் சில உரக்கடைகளில் வந்து நம்ம இது இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து மோனோக்ரோட்டோபாஸ் வந்து பொதுவாக எல்லா பூச்சி தாக்குதலுக்கும் இதை வந்து அடிப்பாங்க மோனோக்ரோட்டோபாஸுங்கிறது. இது வந்து கடையில் என்னென்ன பேரில் விற்கிறாங்கன்னா மோனோக்ரான், நியூவோக்ரான், பிளான்ட்ரீட் அப்படிங்கிறது வந்து விற்பாங்க. இது வந்து லிக்யூடில் தான் இருக்கும், தண்ணியாக தான் இருக்கும். 1 லிட்டர் தண்ணியில் வந்து நீங்கள் 2 to 3 லிட்டர் 3 ml வந்து கலந்து அடிக்கலாம். அடுத்து வந்து மேலத்தியான் வந்து இதுவும் தண்ணி மாதிரி தான் இருக்கும். இதுக்கு கடையில் என்னென்ன பேரில் விற்கிறாங்கன்னா செல்டியான், சைன்டியான், டையல்கிளான் அப்படிங்கிற பேரில் வந்து விற்கிறாங்க. இது எவ்வளோ நம்ம அடிக்கணும்னா 1 லிட்டர் தண்ணியில் 7 ml போட்டுட்டு அடிக்கலாம். இதுதான் நம்ம சிஸ்டமிக் பூச்சிக்கொல்லி மருந்து. இது வந்து மழை காலத்தில் போது அடித்தோம். இந்த மருந்தானது வந்து உள்ள பிளான்ட்டுக்குள்ளே வந்து போயிடுறதுனால அதுக்கப்புறம் எப்போ பூச்சி தாக்குதோ அது வந்து பூச்சி வந்து தாக்குறப்போ வந்து பூச்சி செத்து போகுது. அதனால சிஸ்டமிக் பூச்சிக்கொல்லி மருந்து தான் நம்ம வந்து மழை பெய்கிறப்போ வந்து அடிக்கணும். அடுத்து வந்து கான்டாக்ட் பூச்சிக்கொல்லி மருந்துனா நம்ம தெளிக்கிறப்ப வந்து பயிரை சுற்றி வந்து பரப்பி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து எப்போ வந்து பூச்சி வந்து அந்த பயிரை சுற்றி வருதோ அப்போ வந்து பூச்சி மேலே பூச்சி மேலே பாதித்து பூச்சி செத்துரும்.
இது வந்து கான்டாக்ட் பெஸ்டிசைடு. இந்த மாதிரி பூச்சிக்கொல்லி மருந்து வந்து ஏதாச்சும் ஒரு தண்ணி பாய்ச்சறப்பையும் இல்லை மழை பெய்யறப்பையும் வந்து அடிச்சுட்டு போயிடுறோம். அதுக்கப்புறம் மறுபடியும் கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம மறுபடியும் இன்னொரு தடவை அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால கான்டாக்ட் பெஸ்டிசைடு இது வந்து மழை காலத்து இல்லாதப்போ வந்து நம்ம இதை வந்து பயன்படுத்திக்கலாம். ஆனால் மழை காலத்தை பொறுத்த வரைக்கும் சிஸ்டமிக் அந்த பூச்சிக்கொல்லி மருந்து தான் நம்ம பயன்படுத்தணும். இது கான்டாக்ட் பெஸ்டிசைடு. கான்டாக்ட் பூச்சிக்கொல்லி மருந்துக்கு என்னென்ன இருக்குன்னா, வந்து அசிப்டேட் அப்படிங்கிற பூச்சிக்கொல்லி மருந்து இருக்குது. இது வந்து கான்டாக்டில் வரும். இது வந்து கடையில் என்னென்ன பேரில் விற்கிறாங்கன்னா, கிட்ரான், ஆட்ரானுங்கிற பேரில் விற்கிறாங்க. இது வந்து எவ்வளோனா, இது வந்து பவுடர் ஃபார்மெட்டில் இருக்கும். அப்போ வந்து 1 to 1.5 கிராம் பெர் லிட்டரில் வந்து தண்ணியில் கலந்து நீங்கள் தெளிக்கலாம். அடுத்து கார்பலைலுங்கிறது வந்து கடையில் என்னென்ன பேரில் விற்கிறாங்கன்னா, டேவிகார்ப் செவின் அப்படிங்கிற பேரில் விற்கிறாங்க. இதோட எவ்வளோ கலக்கணும்னா, 1 லிட்டர் தண்ணியில் 3 கிராம் கலக்கணும். அடுத்து ஃபிப்ரோனில் இது பேர் என்னென்ன விற்கிறாங்கன்னா, பேரிகாட், பேராஸ்டார், குவாட்ஸ் அப்படிங்கிற பேரில் வந்து விற்கிறாங்க. இது வந்து தண்ணி ஃபார்மெட்டில் இருக்கும். அப்போ வந்து 1 லிட்டருக்கு வந்து நீங்கள் 2 to 4 ml தண்ணி வந்து கலந்து அடிக்கலாம் நீங்கள். அடுத்து வந்து சைப்பர்மெட்ரின் 10 EC அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சைப்பர்மெட்ரின்ங்கிறது வந்து கடையில் என்னென்ன பேரில் விற்கிறாங்கன்னா, ரெலோட்ரியான் 10 EC அப்படிங்கிற பேரில் விற்கிறாங்க. இது வந்து 1 லிட்டருக்கு வந்து 1.5 to 2 ml வந்து நீங்கள் கலந்து தெளிக்கலாம். ஆக நம்ம வந்து எப்பயுமே மழை பெய்கிற காலத்தில் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி சிஸ்டமிக் பூச்சிக்கொல்லி மருந்துகள் தான் அடிக்கணும். அதுதான் அப்படி அடிக்கிறப்போ தான் வந்து மருந்தானது வந்து செடிக்குள்ளேயே போய்கிட்டு நமக்கு வந்து தண்ணியில் அடிச்சிட்டும் போகாமல் இருக்கும். உங்கள் பயிர்களையும் நீங்கள் காப்பாற்றலாம் மழை காலத்தில். மற்ற மழை பெய்யாதப்போ வந்து நம்ம இந்த மாதிரி கான்டாக்ட் பூச்சிக்கொல்லி மருந்துகளை வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி நிறையா விவரங்களை தெரிஞ்சுக்கிற பிரபு அக்ரி கன்சல்டிங் யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. விவசாயம் பண்ணுறவங்களோட உறவினர்களாக இருக்கட்டும், உங்களோட நண்பர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கும் இந்த வீடியோவை அனுப்புங்க. கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.